அனைவருக்கும் வணக்கம். சற்றமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் கனமழை காரணமாக விடுமுறை விடப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை, என்ன முக்கியமான அறிவிப்புகள், எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம போங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மக்களே உஷார். இன்றைய நாட்கள் 5 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் பரவலாக பல்வேறு மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தென்மேற்கு மற்றும் தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதனால் 24 மணி நேரத்தில் இது தென்கிழக்கு வங்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகலாம் என கணிக்கப்பட்டுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து மத்திய மேற்கு வங்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரும் 16ஆம் தேதி நிகழக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதனால் தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் கடலோர மாவட்டங்கள் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழையும் குறிப்பாக அதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் அம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் கனமழை எச்சரிக்கை காரணமாக மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் தமிழகத்தில் கனமழை காரணமாக கடலூர் மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்ட அம்மாவட்டங்கள் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள காரணத்தினாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணத்தினாலும் இன்றைய நாட்கள் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என அம்மாநில அரசு தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அதன்படி தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் குறிப்பாக 2 மாவட்டங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் 2 மாவட்டங்களிலும் இன்றைய நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் கனமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் இதற்கு பிறகு விடுமுறை விடப்பட வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.